வெல்கம் டு ஏபிஎஸ் பெட்ஸ் ஹவுஸ். நம்ம இன்றைக்கான வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃபின்ச்சஸ் அப்டேட்டாக பார்க்க போகிறோம். ஸோ நீ போன வீடியோ சொல்லியிருந்தீங்க நம்ம ரெட் ஐ பஜ்ஜீஸோட மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபிகேஷன் தான் போட போகிறேன்னு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஃபின்ச்சஸ் அப்டேட் பார்த்துலாம். ஸோ ஏன்னா குட் அப்டேட்டில் இருக்குது. இப்போ நம்ம இன்றைக்கி அந்த அப்டேட்டை பார்த்துலாம். ஸோ இப்போ தான் பாருங்கள், இந்த ஃபீமேலும் மேலும் இப்போ தான் பாத் பண்ணி வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம ஃபின்ச்சஸ்ஸு அந்த எக்கு போன வீடியோவில் எக்கு வச்சுருக்காரு பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து அந்த எக்கு ஹேட்ச் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட 3 சிக்ஸு வந்துருச்சு. இன்னும் ஒரு சிக்கு ஃபர்டைலாக தான் இருக்குது. அதை நான் வந்து எக் கேண்டரிங் பண்ணி பார்த்தா ஃபர்டைலாக தான் இருந்துச்சு. அதுவும் நாளைக்கு பொரிஞ்சிரும். ஸோ ஒரு எக் கேண்டரிங்க்கு ஒரு தனியாக வீடியோ போடுறேன். ஸோ இது பாருங்கள். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு வந்த கிளச்சில் சிக்ஸை பாருங்கள், நல்ல க்ரோத் ஆகிடுச்சு. அது ஏஜ்லாம் நான் கடைசி வீடியோ எண்டில் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு கிளியராக தெரிலன்னு நினைக்கிறேன். ஸோ கரெக்டாக நான் என்னோடய ஃபோன் எடுத்து பாட்டுக்குள்ளே போய் காமிக்கிறேன். உங்களுக்கு சிக்ஸ்லாம் சரியாக தெரியும். ஸோ 3 சிக்ஸ் வந்துருக்கு. நல்லாவே ஹெல்த்தியாக பேரண்ட்ஸ் வந்து ஃபீட் பண்ணுது. ஸோ ஃபஸ்ட்டு 3 நாளைக்கு பேரண்ட்ஸுக்கு வந்து கம்மியாக தான் ஃபீட் பண்ணும். அதுக்கப்புறம் தான் நான் நல்லா ஃபீட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள், 3 சிக்ஸ் இருக்கும். ஸோ 1 மினிட் வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும். ஒரு எக் இருக்கும், அதுக்கப்புறம் 3 சிக்ஸ் இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும். பார்த்தீங்கன்னா 3 சிக்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு எக் இருக்குது. கன்ஃபார்ம் நாளைக்கு பொரிஞ்சிடும். ஸோ நான் அடுத்த வீடியோ ரெட் ஐ பஜ்ஜீஸில் மேல் ஃபீமேல் போடுவோம், அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். 4 சிக்கு வந்திருக்கிறது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் நம்மளோட ஃபஸ்ட்டு கிளாஸ் சிக்ஸு ஏஜ் சொல்கிறேன்னு சொன்ன பார்த்தீங்களா. ஸோ அதோட ஏஜெல்லாம் இப்போ சொல்கிறேன் நான். ஸோ மொத்தமாக 3 சிக்கு வந்திருக்கு. இப்போது ஃபஸ்ட்டு சிக் வந்து ஒரு ஃபீமேல், செகண்ட் சிக்கு ஒரு ஃபீமேல், லாஸ்ட்டு சிக்கு தான் ஒரு மேல். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிக்குக்கு வந்து 75 டேஸ் ஆகுது, செகண்ட் சிக்கு 74. ஸோ அதே மாதிரி தேர்ட் சிக் 73 டேஸ் ஆகுது. ஸோ இன்னும் 20 டேஸில் நான் இதுக்கு ஒரு பேர் வாங்கி விட்ருவேன். ஸோ வாங்கினா அதுவும் அப்டேட் பண்ணுறேன் நான். ஸோ அதுக்கப்புறம் நான் அடுத்த வீடியோ கன்ஃபார்ம் ரெட் ஐ பஜ்ஜீஸில் மேல் ஃபீமேல் எப்படி கண்டுபிடிக்கன்னு போடுறேன். ஸோ இன்றைக்கி மண்டே, நான் வந்து வெனஸ்டே, டியூஸ்டே, வெனஸ்டே, ஒரு தேர்ஸ்டே வீடியோ போடுறேன் நான். ஸோ தேர்ஸ்டே மறக்காமல் பாருங்கள். தேர்ஸ்டேயில் வந்து நான் வந்து ரெட் ஐ பஜ்ஜீஸ் மேல் ஃபீமேல் போடுவேன். ஸோ அதுக்கப்புறம் ரெட் ஐயில் எப்படி மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்கன்னு போட்டுட்டு அதே வீடியோவில் நான் எப்படி ஏஜ் ஐடென்டிஃபை பண்ணுறேன்னு போடுவேன். அதுவும் ரெட் ஐ பஜ்ஜீஸ்க்கு தான். ஸோ ஏன்னா ரெட் ஐ பஜ்ஜீஸ்க்கு ஏஜும் மேல் ஃபீமேல் வச்சுருந்தா அதை கண்டுபிடிக்க முடியும். ஸோ ரெட் ஐ மேல் ஃபீமேலை வச்சு ஏஜும் கண்டுபிடிக்கலாம், ஏஜை வச்சு மேல் ஃபீமேலும் கண்டுபிடிக்கலாம். ஸோ அது ரெண்டுத்தையும் நான் கம்பைன் பண்ணி வீடியோவை அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். அதுக்கப்புறம் நான் வேணால் செப்பரேட்டாக எப்படி ஏஜ் பிளாக் ஐ பஜ்ஜீஸில் ஏஜ் கண்டுபிடிக்கன்னு போடுறேன். ஸோ அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ண, ஏன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் உங்கள் ஃபோனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் நாங்கள் போடுற வீடியோஸ் மிஸ் பண்ணுறீங்கன்னு நினச்சா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், இன்னும் நிறையா வீடியோஸ் வரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் #KPSன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் டவுட்டை நான் கிளியர் பண்ணி அதுவும் ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணுவேன். ஸோ உங்கள் டவுட்டு ஃபுல்லாக கிளியர் ஆகும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.